राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्ण कृष्णा माता जी। थैंक यू माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्ण माता जी। थैंक यू। थैंक यू माता जी। அப்ப இன்னைக்கு நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். हरे कृष्णा हेमा माता जी। हेमा माता जी हरे कृष्णा. ஓகே, ஹேமா மாதாஜி கொஞ்சம் லேட்டா ஜாயின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ஏதோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க, அவங்க லேட்டா கொடுப்பாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா எவ்ரிபடி. நம்ம இன்னைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கய चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरु श्रीयुतापदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगणरघुनाथान्वितं तं सजीवम् साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सगणललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषाय शून्यवादी पाश्चात्यदेशतारिणे। जयो श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா எவ்ரிபடி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஞான யோகம் சாப்டர் 4, அறிவின் யோகம். யோகம் அப்படின்னு என்னது? கனெக்டிங் டு காட் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதுதான் இன்னைக்கு நம்ம ஞானம் என்ன, ஞான யோகா மூலமா நம்ம அறிவின் மூலமாக நம்ம எப்படி பகவான் கூட கனெக்ட் ஆகலாம் அப்படின்னு சொல்லிதான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இப்ப பகவான் யாரு, இந்த பகவத்கீதை எப்படி வந்தது, இந்த பகவத்கீதையோட ஹிஸ்டரி, இதெல்லாமே இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஹரே கிருஷ்ணா. அப்ப நேத்து நம்ம அத்தியாயம் 3ல என்னெல்லாம் பார்த்தோம்னு ஒரு சின்ன ரீகேப் பார்த்துக்கலாம். அர்ஜுனர் வந்து ரினன்சியேஷன் வேணுமா, துரத்தல் வேணுமா, செய்யணுமா, நம்ம ஏதோ வேலை செய்யணுமா இல்ல செய்யாம அப்படியே அமைதியா இருக்கணுமா அப்படின்னு கேட்டாரு. அப்ப வந்து பகவான் சொன்னாரு, நீங்க என்ன வேலை பண்ணாலும் பகவானுக்கு வேண்டி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்புறம் அடுத்தது வந்து எல்லாத்துக்குமே வந்து வழிகாட்டுற எடுத்துக்காட்டாக இருந்து நம்ம வாழணும். எப்படி லீடர்ஸ் ஃபாலோ பண்றாங்களோ, எப்படி லீடர்ஸ் ஒர்க் பண்றாங்களோ அதே மாதிரிதான் எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் எப்படி நமக்கு வந்து கர்ம யோகா எப்படி வந்து கர்மகாண்டம் கர்ம யோகா எப்படி நம்ம வந்து அந்த சாக்ரிஃபைஸ் பார்த்தோம், அந்த சைக்கிள் பார்த்தோம். எப்படி நம்ம வந்து பகவான் கிட்ட இருந்து வர ஃபுட்டை நம்ம பகவானுக்கே படைச்சிட்டு அதுக்கப்புறமா எடுக்கணும் அப்படிங்கறத பார்த்தோம். அதுக்கப்புறம் மிகப்பெரிய எதிரி நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். லஸ்ட் அப்படிங்கிறது நமக்கு எப்பவுமே ஆங்கர், லஸ்ட் இதெல்லாமே எப்பவுமே நமக்கு வந்து வர நேச்சராவே வர்றது. இதெல்லாமே நமக்கு மிகப்பெரிய எதிரி. இது வந்து மாயைக்கு கீழே தான் நம்ம இருக்கிறதுனால இது வந்து நம்மளை வந்து அவங்க வந்து ஆட்டி படைக்கிறதுனால நமக்கு வந்து நம்மள அறியாமலே நம்ம அந்த இதுல போய் அகப்பட்டுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நேத்து பார்த்தோம். இன்னைக்கு சாப்டர் 4ல என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு. இன்னைக்கு கிருஷ்ணரை பத்தி நிறைய நம்ம பார்க்க போறோம்.
பகவானை பத்தி பாக்குறத விட நம்ம பகவானை வந்து எப்ப வராரு, பகவான் வந்து எப்படி வருவாரு அப்படிலாம் சொல்லி பகவானை பத்தி நம்ம படிக்க போறோம். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளில் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார். அப்ப வர்ணாசிரம தர்மம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். கர்ம யோகா வந்து எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். அதுக்கப்புறம் தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். அப்ப தியாகங்கள் பண்றதுனால, சாக்ரிஃபைசஸ் பண்றதுனால நமக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம தியாகம் பண்றதுனால நமக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். ஆழ்நிலை அறிவின் சுருக்கம். நம்ம வந்து எப்படி வந்து நம்மளுடைய ஆழ்நிலை அப்படின்னா நம்மளோட நாலேஜோட நம்ம எப்படி டீப்பான நாலேஜ் வந்து எடுத்துக்கிறது அப்படிங்கறதோட ஒரு சுருக்கம் பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பகவத்கீதையோட ஹிஸ்டரி. இப்போ பகவத்கீதை வந்து எப்படி வந்து இந்த பகவத்கீதை வந்தது, யார்கிட்ட பகவான் ஃபர்ஸ்ட் சொன்னாரு அப்படிங்கறத இன்னைக்கு பார்க்க. பகவத்கீதையின் வரலாறு. ஸ்ரீ பகவானுவாச்ச இமம் விவஸ்வதே யோகம் प्रोक्तवानहम् अव्ययम् विवस्वान्मनवे प्राहा மனுர் இக்ஷ்வாகவே பிரவீத். புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனித குல தந்தையான மனுவுக்கும் மனு இக்ஷ்வாகுவுக்கும் இக்ஷ்வாகு மன்னனுக்கும் இதனை முறையே உபதேசித்தனர். அப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, சூரிய பகவானுடைய பேர் என்னது? விவஸ்வான். இது வந்து உங்களுக்கு குவிஸ்ல கேட்கலாம். சூரிய பகவானுடைய பேர் வந்து விவஸ்வான். அப்ப வந்து சூரிய பகவானுக்கு தான் பகவான் வந்து பகவத்கீதையை ஃபர்ஸ்ட் சொன்னார். இங்க பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல பகவான் இருக்கார், இங்க சூரிய தேவன் இருக்கார். சூரிய தேவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் பகவத்கீதையோட ஞானம், அதாவது பகவத்கீதையில என்ன பொருள் இருக்கோ அதை வந்து ஃபர்ஸ்ட் சொன்னது சூரிய தேவனுக்கு தான். சூரிய தேவன் என்ன பண்ணாருன்னா மனுக்கு சொன்னார். மனு என்ன பண்ணாருன்னா, இப்ப அந்த புக்கு பாருங்க, மனு வந்து அத வந்து இக்ஷ்வாகு அப்படிங்கிற ஒரு மன்னருக்கு சொன்னார். சரிங்களா? இந்த இக்ஷ்வாகு மன்னர் கிட்ட இந்த பகவத்கீதாவுடைய நாலேஜ் போனதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா வந்த ஃபாலோவர்ஸ்க்கு வந்து போகல, அங்கேயே அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. அதான் இப்ப நெக்ஸ்ட் பார்க்க போறோம். ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுஹு சகாலே நேஹ மஹதா யோகோ நஷ்ட பரந்தபா. உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகின்றது. இது வந்து காலப்போக்கில் இது வந்து மறைஞ்சு போயிடுச்சு. இக்ஷ்வாகு வரைக்கும் அது அப்படியே முறைப்படி வந்துச்சு. அதுக்கப்புறம் அது காலப்போக்குல மறைஞ்சு போயிடுச்சு. அதனால இதோட நாலேஜ் வந்து யாருக்குமே வரல. இப்படி இப்ப இந்த பகவத்கீதா அப்படிங்கிறது வேறு ஒரு நம்ம வந்து பார்த்தோம். பகவத்கீதை வந்து ஒரு லைஃப் மேனுவல் அப்படின்னு, நம்மளோட லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்குமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து பகவத்கீதால பகவான் கொடுத்திருக்காரு. அதனால அது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ஸ்பிரிச்சுவல் புக் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்ப அந்த பகவத்கீதா நாலேஜ் வந்து மறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வரவங்க எல்லாம் எப்படி வாழ்ந்திருப்பாங்க? அவங்கவுங்க இஷ்டத்துக்கு, சொந்த இஷ்டத்துக்கு வாழ்ந்திருப்பாங்க இல்லையா? அப்ப அவங்கவுங்க வந்து ஒவ்வொரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அவங்களே வந்து கிரியேட் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கு வந்து அந்த பாரம்பரியம் அப்படிங்கிற சிஸ்டமே இருக்காது. அப்ப பாரம்பரியம் அப்படிங்கிற சிஸ்டம் இல்ல அப்படின்னா என்ன ஆகும்? எல்லாரும் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு டைரக்ஷன்ல நான் சொல்றதா கரெக்ட், நான் சொல்றதா கரெக்ட்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருப்பாங்க இல்லையா? அதனாலதான் இந்த பகவத்கீதை மறுபடியும் வந்து இப்போ பேசுறாரு அப்படிங்கறத இங்க அர்ஜுனருக்கு அவர் சொல்றாரு. இப்ப இந்த பரம்பரை அப்படின்னு சொல்லும் போது நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, கிருஷ்ணர் கிட்ட இருந்து 4 சம்பிரதாயம் உருவாச்சு. கிருஷ்ணர் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவர் தான் இட்டர்னல் பர்சன். அவர்கிட்ட இருந்து தான் எல்லாமே உருவாச்சு இல்லையா? அப்ப கிருஷ்ணர் கிட்ட இருந்து 4 சம்பிரதாயம் உருவாச்சு. ஒண்ணு வந்து பிரம்ம சம்பிரதாயம், லக்ஷ்மி சம்பிரதாயம் அல்லங்கில் ஸ்ரீ சம்பிரதாயம், சிவன் சம்பிரதாயம் வந்து ருத்ர சம்பிரதாயம் அப்படின்னு சொல்றாங்க. சனாத் குமாரருடைய சம்பிரதாயம் வந்து குமார சம்பிரதாயம் சொல்றாங்க. ஒவ்வொரு சம்பிரதாயத்திலையும் ஒவ்வொரு ஆச்சாரியர்கள் இருப்பாங்க. இந்த ஆச்சாரியர்கள் தான் அந்த சம்பிரதாயத்தை பத்தி அவங்களோட ஃபாலோவர்ஸ் கிட்ட எடுத்துட்டு போவாங்க. அப்ப மத்வாச்சாரியர் தான் பிரம்ம சம்பிரதாயம் வந்து அதை பத்தி டீட்டெயிலா சொன்னவர். ராமானுஜாச்சாரியர் வந்து ஸ்ரீ சம்பிரதாயம் பத்தி சொன்னவரு. விஷ்ணு சுவாமி அப்படிங்கிற ஆச்சாரியா வந்து ருத்ர சம்பிரதாயம் பத்தி பேசினாரு. நிம்பகாச்சாரியார் அப்படிங்கிறவரு குமார சம்பிரதாயம் பத்தி
பேசினாரு அப்படிங்கிறது தான் இந்த பிக்சர்ல கொடுத்திருக்காங்க. இப்ப நம்ம வர்றது வந்து பிரம்ம மத்வ கௌடிய சம்பிரதாயம். இங்க கிருஷ்ணர் இருக்காரு. இந்த ஃபர்ஸ்ட் சம்பிரதாயம் இருக்கு இல்லையா, பிரம்ம மத்வாச்சாரியாரோட சம்பிரதாயம், பிரம்ம மத்வ கௌடிய சம்பிரதாயத்துலதான் இந்த செயின் வருது. இந்த பிக்சர் நம்ம ஃபர்ஸ்ட் நாளே பார்த்திருப்போம். கிருஷ்ணர் கிட்ட இருந்து வேதங்கள் பிரம்மருக்கு வந்தது, பிரம்மர் கிட்ட இருந்து நாரதருக்கு, அப்படியே இது வந்து எல்லா ஆச்சாரியர்கள் மூலமா வந்து நமக்கு ஸ்ரீலா பிரபுபாதா வழி நமக்கு வருது. அப்ப இப்படி இந்த செயின் வந்து நம்மளோட பரம்பரை அப்படின்னு சொல்லி நம்ம ஃபர்ஸ்ட் இதுலயே பார்த்தோம். அதனாலதான் நம்ம பகவத்கீதாவை ஆசிட்டிஸ் அப்படின்னு சொல்றோங்கிறத பார்த்தோம். யாருக்காவது ஸ்லோகம் படிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் ஹரே படிக்கிறேன். கிருஷ்ணா மாதாஜி, படிங்கம்மா. ஸ்ரீ பகவான் வாச்ச பகூனி மேவ்ய தீதானி ஜன்மானி தவசார்ஜுன தான் ஜஹம் வேத சர்வாணி நத்வம் வேத பரந்தவ. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல புறவிகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே, அது உன்னால் முடியாது. ஆனால் இது எப்படி நடந்தது? ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து அர்ஜுனர் வந்து இந்த கேள்வி கேட்கிறாரு, ஆனால் இது எப்படி நடக்கும், நாம் இருவரும் துவாபர யுகத்தில் தானே பிறந்தோம் அப்படின்னு சொல்லி அர்ஜுனர் வந்து கேட்கிறாரு. துவாபர யுகத்துலதான் நம்ம கிருஷ்ணருடைய அர்ஜுனருடைய கதை நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். ஆனா சூரிய பகவான் வந்து சத்தியயுகத்துக்கு முன்னாடியே வந்துட்டாரு இல்லையா. அப்ப சூரிய பகவானுக்கு கிருஷ்ணர் வந்து இது சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. ஸ்ரீ பகவான் வாச்சன் தான் நம்ம ஸ்டார்டிங் பார்த்தோம் இல்லையா. நான் வந்து இந்த பகவத்கீதைய ஃபர்ஸ்ட் நான் சூரிய பகவானுக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல பகவான் சொல்றாரு இல்லையா. அப்போ வந்து அர்ஜுனருக்கு ஒரு டவுட் வருது, நம்மளே துவாபர யுகத்துலதான் பிறந்தோம், அது எப்படி நீங்க வந்து இதுக்கு முன்னாடி சூரிய பகவான் வந்து சத்தியயுகத்துக்கு முன்னாடியே இருக்கிறவர் இல்லையா. அப்போ ஏன்னா சூரியன் ஃபர்ஸ்டே இருந்தது இல்லையா, சூரியன் கிட்ட இருந்தா ஒளி வருது. அப்ப எப்படி நீங்க சூரிய பகவானுக்கு இது சொல்லியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி டவுட் கேட்கிறாரு. அப்ப கிருஷ்ணர் சொல்றாரு, நானும் நீயும் வந்து இதுக்கு முன்னாடியே நிறைய டைம்ஸ் வந்து இந்த உலகத்துல வந்திருக்கோம். ஆனா அது எதுவுமே உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து இட்டர்னல், நான் வந்து ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரகா அநாதிராதி கோவிந்தா சர்வ காரண காரணம். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா படைப்பும் வரதுக்கான காரணமே நான் தான். நான் வந்து இட்டர்னல், எனக்கு வந்து பிறப்பும் கிடையாது இறப்பும் கிடையாது. அதனால எனக்கு வந்து எத்தனை யுகத்துல நான் வந்தாலும் நான் இதே ஃபார்ம்ல தான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால இது வந்து எனக்கு மறக்காது அப்படின்னு சொல்றாரு. அப்ப இங்க வந்து நம்ம வந்து ஒரு சின்ன கால்குலேஷன் பார்க்க போறோம். ஆனா இது ரொம்ப டீட்டெயிலா நம்ம பார்க்க மாட்டோம். லைட்டா நம்ம இது எப்படி இந்த காலங்கள் வந்து கால்குலேட் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். ஒரு யுகம் அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப நம்ம லாஸ்ட் லைன் தான் எல்லாரும் பார்க்க போறீங்க. லாஸ்ட் லைன்ல நமக்கு சத்திய யுகம் இருக்கு, திரேதா யுகம் இருக்கு, துவாபர யுகம் இருக்கு, கலியுகம் இருக்கு. இந்த 4 யுகங்கள் சேர்ந்துதான் திவ்ய யுகம்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு திவ்ய யுகத்துல இந்த 4 யுகங்கள் வரும். இதுல சத்திய யுகத்துல மட்டும் 1.728 இன்டூ 10 லட்சம் மில்லியன் ஆண்டுகள் இருக்கு. அதாவது 10 லட்சம்னா மில்லியன். 1.728 மில்லியன் ஆண்டுகள் சத்திய யுகத்துல மட்டும் இருக்கு. திரேதா யுகத்துல 1.296 மில்லியன் ஆண்டுகள் இருக்கு. துவாபர யுகத்துல 8,64,000 ஆண்டுகள் இருக்கு. கலியுகத்துல 4,32,000 ஆண்டுகள் இருக்கு. அப்ப கலியுகத்துலதான் நம்ம இருக்கோம். இப்ப கலியுகத்துல வந்து ஒரு 5,000 வருஷம் தான் முடிஞ்சிருக்கு. இந்த கீதை பேசப்படுறது வந்து 5,000 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருக்காங்க இல்லையா. அப்ப இப்ப வந்து கலியுகம் ஸ்டார்ட் ஆகி 5,000 சம் வருஷம், 5,000 முடிச்சு கொஞ்சம் வருஷம் ஆயிருக்கு. அவ்வளவுதான் கலியுகம் வந்து ஸ்டார்ட் ஆயிட்டு. இனி 4,32,000 வருஷம் இருக்கு. சரிங்களா. அதுல வந்து இப்ப 5,000 தான் முடிஞ்சிருக்கு. இந்த 4 யுகமும் சேர்ந்தா ஒரு திவ்ய யுகம். இந்த திவ்ய யுகம் வந்து 71 திவ்ய யுகம் சேர்ந்தாதான் ஒரு மன்வந்தர யுகம். மனுஸ் வாழ்றது, ஒரு மனுவோடைய வாழ்க்கை வந்து ஒரு 71 திவ்ய யுகம். அதாவது நம்ம வந்து இந்த இந்த கலியுகத்துல வந்து 100 ஆண்டுகளுக்கு தான் ஒரு மனுஷனோட லைஃப் ஸ்பேன் இருக்கு. அப்ப ஒரு மனுஷன் எத்தனை டைம் வந்து பிறக்கிறான், 4,320 தடவை அந்த ஆளுக்கு பிறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஒரு மனிதனுக்கு பிறக்க சான்ஸ் இருக்கு இந்த கலியுகத்துல. ஆனா நம்ம வந்து அறிவாளியா, நம்ம வந்து மனிதனாக பிறந்ததுனால அறிவாளியா நம்ம வந்து கடவுளோட நாமங்கள் சொல்றோம் அப்படின்னா இந்த யுகத்திலே நம்ம இந்த ஜென்மத்திலே நம்ம வந்து பகவான் கிட்ட போயிடுவோம். இனி நம்ம பிறந்து கஷ்டப்பட வேண்டாம். இந்த மாதிரி
இவ்வளோ, அதாவது 4.32 மில்லியன் இயர்ஸ் தான் வந்து மன்வந்தர மனுவுடைய ஒரு ஒரு இது. அது அதாவது 4 யுகத்தோட 71 திவ்ய யுகம் தான் ஒரு மன்வந்தர யுகம். இதே மாதிரி 14 மன்வந்தர யுகமும் 15 சந்தியாசும் சேர்ந்ததுதான் பிரம்மாவோட ஒரு பகல். பிரம்மாவோட ஒரு பகலுக்கு 14 மன்வந்தரமும் 15 சந்தியாசும் இருக்கு. சந்தியானா 10 லட்சம் வேற இருக்கு. காலையில சந்தியானா அங்க இன்னொரு சந்தியா வந்து இன்னொரு 10 லட்சம், 1.728 இன்டூ 10 லட்சம் இருக்கு. இதெல்லாம் செய்து இதுல 15ம் இதுல 14ம் சேர்ந்தாதான் பிரம்மாவுடைய பகல். இப்ப பிரம்மாவோட ராத்திரி அதே அளவு இருக்கு, சம அளவு இரவு இருக்கு. அப்ப பிரம்மாவுடைய வாழ்வு எத்தனை இருக்கு? 311.04 லட்ச கோடி ஆண்டு வந்து பிரம்மா வந்து வாழ்றார். ஒரு லைஃப் அவருக்கு அவ்வளவு இருக்கு. அப்ப இதுதான் அவர் பிரம்மாவுடைய லைஃப். அதுக்கும் முன்னாடி நமக்கு பகவத்கீதை பேசப்பட்டிருக்குன்னு தெரியறதுக்கு தான் நம்ம இதெல்லாம் பாக்குறோம். அப்ப இதெல்லாம் அதே கால்குலேஷன் தான். அந்த கால்குலேஷனே வந்து டீட்டெயிலா இங்க போட்டிருக்காங்க. இங்க ஆட் பண்ணோன்னே 155.522 ட்ரில்லியன் இயர்ஸ் வந்து பிரம்மாவின் வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மனுவுடைய வாழ்க்கை வந்து 120.5331 மில்லியன் இயர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் கால்குலேட் பண்ணி போட்டிருக்காங்க. மனு பிறப்பதற்கு முன்பே அதை ஏற்றுக்கொள்வது, அது கீதை இறைவன் தனது சீடனான சூரிய கடவுள் விவஸ்வானிடம் பேசினார். அப்ப இது வந்து மனுவோட லைஃப். மனுவோட லைஃப் வந்து 120.5331 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி மனு கிட்ட சூரிய பகவான் சொல்லியிருக்காரு. அப்போ 120 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடியே சூரிய பகவான் சொல்லியிருக்காரு அப்படின்னு தெரியுது. அதே மாதிரி திரேதா யுகத்தின் தொடக்கத்தில் விவஸ்வானால் மனுவிடம் உறவின் விஞ்ஞானம் வழங்கப்பட்டது. மனு மனித குலத்தில் தந்தையாக இருந்ததால் இந்த பூமியின் கிரகத்தின் ராஜாவான தனது மகனான மகாராஜா இக்ஷ்வாவுக்கு கொடுத்தார். ராமச்சந்திரர் தோன்றிய ரகுவம்சத்தின் முன்னோடி ஆகையால் மகாராஜா இஷக்வாகு காலத்திலிருந்தே மனித சமுதாயத்தில் பகவத்கீதை இருந்தது. அதாவது கீதை பூமியில் 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே வந்துவிட்டது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கதான் இந்த கால்குலேஷன் எல்லாம் போட்டிருக்காங்க. 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கீதை வந்து பேசப்பட்டது. இது அதே கால்குலேஷன் தான் ஒரு டேப்லர் ஃபார்ம்ல கொடுத்துருக்காங்க. பிரம்மாவுடைய ஒரு நொடி எவ்வளோ, ஒரு நிமிடம் எவ்வளோ, ஒரு மணி நேரம் எவ்வளோ, பிரம்மாவுடைய ஒரு நாள் எவ்வளோ அப்படின்னு சொல்லி நமக்கு அந்த கால்குலேஷன் போட்டிருக்காங்க. இது வேணா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் இது குவிஸ்ல கேட்கலாம். எடுத்துக்கிட்டீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். கிருஷ்ணர் எப்படி தோன்றினார். இப்ப வந்து கிருஷ்ணர் வந்து எதற்கு எப்படி தோன்றுவார் அப்படின்னு சொல்லி இப்ப நெக்ஸ்ட் பார்க்க போறோம். இப்ப கிருஷ்ணரை பத்தி ஒன்னொன்னா நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் எப்படி தோன்றினார்? அஜோ அபிசன்ன அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோ அபிசன் பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாம் யாத்ம மாயாய. நான் புறப்பற்றவனாக இருந்தாலும் எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் உயிர்வாளிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்போ ஒவ்வொரு யுகத்திலையும் பகவான் வந்து தோன்றாருன்னு அவரே சொல்லியிருக்காரு. சத்திய யுகத்துல 4 கைகளுடைய விஷ்ணு பகவானாக வந்தாரு. திரேதா யுகத்துல ராமாவதாரம் எடுத்து வந்தாரு. கலியுகத்துல சைத்தன்ய மகாபிரபுவா வந்தாரு. துவாபர யுகம், சத்தியயுகம், துவாபர யுகம், திரேதா யுகம், அதுல வந்து நம்மளோட கிருஷ்ணராக வந்தார். சரிங்களா? அப்போ எல்லா அவதாரத்திலயுமே கிருஷ்ணர் வருவாரு. அவர் எப்படி வர்றாருன்னா தோன்றுகிறார். அவர் பிறப்பற்றவன் இறப்பற்றவனாக இருந்தாலும் அவர் ஒவ்வொரு யுகத்திலும் அவர் தோன்றுகிறார் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு. இந்த கலியுகத்துல ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவாக அவர் தோன்றுகிறார். அப்ப அவர் தோன்றும் போது எப்படி தோன்றுறாரு? வேற வேற வேஷம் போட்டு வர்றதில்லை. ஒவ்வொரு யுகத்திலயும் ஒவ்வொரு வேஷம் போட்டு முகமெல்லாம் மாற்றி அந்த மாதிரி வர்றதில்ல. முகமெல்லாம் சேம் ஃபேஸ் அப்படியேதான் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா எல்லா யுகத்திலயும் அவரோட ஃபேஸ் அப்படியேதான் இருக்கு. பாடியோட கலர் மட்டும் சேஞ்ச் ஆயிருக்கு. ஆனா மத்தபடிக்கு அவரோட ஃபேஸ் வந்து அப்படியேதான் இருக்கு. அவர் அப்படியேதான் வருவாரு. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் எப்போது தோன்றுகிறார்? பாலு பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிக்கிறீங்களா பிரபுஜி? यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत
அபியுதானாம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம். எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரதகுல தோன்றலே அப்போதெல்லாம் நான் தோன்றுகிறேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரபுஜி. கிருஷ்ணர் எப்பொழுது தோன்றுகிறார் அப்படிங்கிறது தான் அடுத்த கேள்வி. இப்ப வந்து இந்த பிக்சர்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த சீன் உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும், நீங்க கேட்டிருப்பீங்க இந்த கதைய. நம்மளுடைய தேவகியும் வசுதேவரும் கல்யாணம் முடிச்சு அந்த சேரியட்ல உட்கார்ந்து அழகா வந்துட்டு இருக்காங்க. அந்த தேரை வந்து கம்சன் வந்து ரொம்ப சந்தோஷமா, ஏன்னா அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு தங்கச்சி தான் தேவகி. அப்ப தேவகியோட கல்யாணம் ரொம்ப பிரம்மாண்டமா செஞ்சு அந்த கல்யாணம் முடிச்சு அந்த ஊர்வலமே ரொம்ப கிராண்டா இருக்கலாம். ஊரே வந்து ஊர்வலமா வந்தது. ஏன்னா அவங்க மரபுல ஒரு பழைய மரபுகள்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தங்கச்சிக்கு கல்யாணம் ஆனா அண்ணனே வந்து கூட்டிட்டு போய் மாப்பிள்ளை வீட்டுல விடணும் அப்படிங்கிற அந்த சடங்கு இருக்கு. அப்ப அந்த அந்த சடங்கு வந்து அவங்க எப்படி பண்ணாங்க அப்படின்னா அவ்வளோ கிராண்டா பண்ணாங்க. எல்லாம் எல்லாமே சேரியட்ஸ் ஆகட்டும், நிறைய கோல்டு, நிறைய ஜுவல்ஸ், நிறைய மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், நிறைய அந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களும் வந்து டான்ஸ் ஆடி பாட்டு பாடி ரொம்ப கிராண்டா நடந்தது. அப்படி நடந்துட்டு இருக்கும் போது ஒரு அசரீரி கேட்டுச்சு, இந்த மாதிரி தேவகிக்கு பிறக்க போற 8வது குழந்தையாலதான் உனக்கு மரணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி ஒரு அசரீரி வந்து கேட்டுச்சு. அது கேட்ட உடனே வந்து கம்சனுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாரு. அவர் அப்பவே வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, அவரு வேற எதுவுமே யோசிக்கல. டக்குன்னு அவர் கத்தி எடுத்து தேவகியோட கழுத்தை வெட்டுறதுக்கு, தேவகியோட முடிய புடிச்சு கழுத்தை வெட்டுறதுக்கு ட்ரை பண்றதுதான் இந்த சீன். அப்ப வசுதேவர் தான் அதை தடுக்கிறார். வசுதேவர் வந்து வேண்டாம் கம்சா வேண்டான்னு சொல்லி அவர் தடுக்கிறார். அப்போ அந்த சீன் தான் இது. அப்போ இதுல வந்து இது எதுக்கு இந்த பிக்சர் நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா, கிருஷ்ணர் எப்போது தோன்றுகிறார், யதாஹி தர்மஸ்ய, எப்பெல்லாம் வந்து தர்மம் வந்து சீர்குலைந்து போகுதோ, அதர்மம் வந்து அதிகரிக்குதோ, அந்த இடத்துல அவர் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கிளானிர் பவதி பாரத அபியுத்தானம தர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாமியகம். நான் வந்து கண்டிப்பா வருவேன், எப்போ அதர்மம் வந்து நிலைக்குலையுதோ அந்த இடத்துல நான் வருவேன் அப்படின்னு சொல்லி அவரே சொல்றாரு. இது வந்து ஒரு அதர்மம் தான் இல்லையா? ஒரு பொண்ணை வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்மி பர்சன் அவருக்கு ஈக்குவலான ஒரு பர்சன் கூட தான் சண்டை போடணும். ஒரு பொண்ணு கிட்ட சண்டை போடக்கூடாது. ஒரு பொண்ணுங்கிறது அந்த காலத்துல எல்லாம் பொண்ணுங்கிறவங்க வீட்டுலதான் இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து போர்ல எல்லாம் போய் ஃபைட் பண்ணலாம் தெரியாது. அந்த மாதிரி இருக்கிற ஒரு பாவமான ஒரு லிவிங் பீயிங் வந்து நம்ம வந்து கொல்லக்கூடாது. ஓகேங்களா? ஆனா அவர் என்ன பண்றாரு, சொந்த தங்கச்சின்னு கூட பாக்கல, அவர் அங்க வந்து கொல்ல போறாரு. அது வந்து ஒரு அதர்மம் இல்லையா? அப்ப அங்க வந்து பகவான் வருவார் அப்படிங்கிறது இங்க அதுக்குதான் இந்த பிக்சர் வந்து நம்ம போட்டிருக்கோம். இது வந்து ஒரு அதர்மமான சீன், அதுக்கு பகவான் வருவார் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பிக்சர் போட்டிருக்கோம். கிருஷ்ணர் ஏன் தோன்றுகிறார்? ஹரே கிருஷ்ணா. சங்கரன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி படிங்க பிரபுஜி. சங்கரன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நீங்க மியூட்ல இருக்கீங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா படிங்க. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலை நிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகின்றேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எந்த யுகமானாலும் பகவான் வந்து தோன்றுவார். எதுக்கு அப்படின்னா அவரோட டிவோட்டீஸ காப்பாத்துறதுக்காக அவர் தோன்றுவார். இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து அவர் கம்சனை கொல்ற சீன் தான் இங்க போட்டிருக்கோம். அப்போ கம்சன் வந்து ஒரு அசுரன், ஒரு டெமன். அதே மாதிரி ராவணன் ஒரு டெமன். ராவணன் வந்து ஒரு அசுரன். ஹிரண்யகசிபு ஒரு அசுரன். இவங்களை எல்லாரையுமே கொல்றதுக்கு பகவான் நேரடியா வரணுங்கிறது கிடையாது. ஏன்னா பகவான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அவர் தான், அவர்கிட்ட இருந்தா எல்லாமே வந்து ஃபார்ம் ஆயிடுது இல்லையா? அப்போ அவரே வந்து இவங்களை கொல்லணுங்கிறது அவசியமே கிடையாது. அவர் வேணா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆளை வந்து விடலாம், ஒரு சபார்டினேட், ஒரு அசிஸ்டண்ட்டை விடலாம். அவரு போய் நீங்க போய் கொன்னுட்டு வாங்க அப்படின்னு விடலாம். ஆனா அவரே தோன்றார். எதுக்காக? ஏன்னா அவரோட டிவோட்டிஸ் அவரையே நம்பி அவர் மேல நம்பிக்கை வச்சு அவர் கண்டிப்பா என்னை காப்பாத்த வருவார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையா இருக்கிற அந்த டிவோட்டியோட நம்பிக்கைய கெடுக்க கூடாதே, அந்த ஃபெய்த்தை வந்து நான் விடக்கூடாதேங்கிறதுக்காக அவர் கண்டிப்பாக அவரே வருவார். அவரே பர்சனலா வருவார். இப்ப இங்க தேவகி வந்து
ஒரு சிறந்த டிவோட்டி. தேவகி வந்து என்ன சொல்றது, அவங்க வந்து அவங்களோட முன்னாடி ஜென்மத்திலயும் வந்து பகவானை வந்து அவ்வளோ வந்து ப்ரே பண்ணியிருக்காங்க. இந்த ஜென்மத்துல வந்து அவங்களுக்கு முக்தி கிடைக்கிற அந்த ஸ்டேஜ் வந்துருச்சு. அதனாலதான் அந்த அந்த ஸ்டேஜ் வரும்போதுதான் ரொம்ப கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ தேவகி வந்து சிறந்த டிவோட்டி. அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரபிள் வரும்போது அவங்க வந்து கன்ஃபார்மா கிருஷ்ணர் மேல அவங்க வந்து ரொம்ப என்ன சொல்றது விசுவாசமா இருக்காங்க, ஃபெய்த்தோட இருக்காங்க. கண்டிப்பா எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பகவான் என்னை காப்பாத்துவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க தேவகி. அவங்க ஒரு டிவோட்டி. வசுதேவரும் அப்படி ஒரு சிறந்த டிவோட்டி. 2 பேருமே ரொம்ப சிறந்த பக்தர்கள். அதனாலதானே அவங்களோட மகனாக அவர் வந்து பிறக்கிறார். அவ்வளவு சிறந்த பக்தர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா பகவான் பார்த்து சும்மா இருக்க மாட்டார். அவங்கள காப்பாத்துறதுக்கு பகவானே நேரா வருவாரு அப்படிங்கிறதுக்கு தான் இங்க சொல்றாங்க. அப்ப இந்த கதையிலாகட்டும், நம்ம ராவணனுடைய கதையிலாகட்டும், எங்க ஆனாலுமே ராவணனை கொல்றதுக்கு அவரே வரணுங்கிறது கிடையாது. ஆனா அவரோட டிவோட்டிய வந்து காப்பாத்துறதுக்காக அவர் கண்டிப்பாக வருவாரு. அப்ப இங்க வந்து அவரு இப்ப பிரகலாத மகாராஜாவை காப்பாத்துறதுக்கு நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்தார் இல்லையா, அந்த மாதிரி அவர் கண்டிப்பாக வருவாரு அப்படிங்கிறதுதான் இங்க அவரே வந்து சொல்றாரு. பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைத்துவதற்காக நிலைப்பதற்காக நானே யுகந்தோறும் தோன்றி, எந்த யுகமானாலும் இப்ப கலியுகத்துல ஆனாலும் இங்க வந்து ஏதாவது பிரச்சனை வந்தா கண்டிப்பாக அதர்மம் இருந்ததுன்னா அவர் வருவார் அப்படிங்கிறதுதான் அவர் சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரை அறிவதால் என்ன பலன்? சரி, நம்ம இப்ப இத்தனை நேரம் வந்து கிருஷ்ணரை பத்தி பேசிட்டே இருக்கோமே, கிருஷ்ணரை அறிவதால் நமக்கு என்ன பலன் கிடைக்க போகுது? ஹரே கிருஷ்ணா. யார் ஹரே படிக்கிறீங்க? கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டா? படிங்க. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரை அறிவதால் என்ன பலன்? ஜன்ம கர்ம சமய திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதः தெக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதிமாம் ஏதிசோ அர்ஜுனா. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதிக உலகில் பிறப்பு எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. அப்ப நம்ம பிரம்ம சம்ஹிதால என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அத்வைத்தம் அச்சுதம் அநாதி அனந்த ரூபம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பகவானுக்கு ஏகப்பட்ட ஃபார்ம்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது எல்லாமே கிருஷ்ணரான ஒரு ஆளைதான் குறிக்குது. ஆனா ஒவ்வொரு டைம் அவர் ஒவ்வொரு ஃபார்ம்ல வருவார். இப்ப இங்க பாத்தீங்கன்னா குழந்தையா இருக்காரு. யசோதா மாதா கூட குழந்தையா நிக்கிறாரு. அங்க ப்ரீவியஸ் பிக்சர்ல பாத்தீங்கன்னா இப்ப கொஞ்சம் வாலிப வயசுல இருக்கிற ஒரு பையனா கம்சனை கொல்றதுல நிக்கிறாரு. அப்ப கிருஷ்ணர் வந்து நிறைய ஃபார்ம்ஸ்ல வருவாரு. ஆனா அது எல்லாமே ஒரு ஆளை தான் குறிக்குது, கிருஷ்ணரை தான் குறிக்குது. அப்ப இந்த கிருஷ்ணரை பத்தி அறிவதால் நமக்கு என்ன பலன்? நம்மளுடைய பிறப்பும் இறப்பும் எல்லாமே வந்து இந்த இதுலயே வந்து ஸ்டாப் ஆயிரும். நம்ம ஸ்ட்ரெயிட்டா நம்ம கோலோகாக்கு போயிடலாம் அப்படிங்கிறதுதான் இந்த இதோட பொருள். இந்த பிக்சர்ல கொடுத்திருக்கிறது தாமோதர லீலை. இதுல வந்து என்ன ஆகுதுன்னா, கிருஷ்ணர் வந்து வெண்ணெயை திருடுறாரு. நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது பக்கத்து வீட்டுல இருந்தெல்லாம். எல்லா கோபிய பெண்களும் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்போ யசோதா மாதா வந்து ஃபர்ஸ்ட் வந்து தண்டிக்கிறாங்க. ஆனா கிருஷ்ணர் வந்து கேட்கிற மாதிரி இல்ல. அடுத்த நாள் மறுபடியும் யசோதா மாதாவோட வீட்டுல இருந்து, அதாவது யசோதா மாதா கடைஞ்சு வச்ச வெண்ணையே அவர் வந்து எடுத்து சாப்பிட்டுட்டாரு. அப்ப இந்த மாதிரி ரொம்ப குறும்பு பண்றதுனால அவங்க கோவம் வந்துட்டு அந்த கிரைண்டர் மோட்டர் மேல அவங்கள கட்டுறாங்க. இந்த மரம் இருக்கும் இல்லையா, அது மேல அவரை வந்து கட்டுறாங்க. கட்ட ட்ரை பண்ணும்போது பகவான் வந்து எல்லாருமே படைக்கிறவரே பகவான். அவரை யாராவது கட்டி போட முடியுமா? முடியவே முடியாது. அப்ப என்ன ஆகுதுன்னா, யசோதா மாதா எவ்வளவு பெரிய கயிறு எடுத்து கட்டினாலும் 2 இன்ச் எப்பவுமே கம்மியாவே இருக்குதான். கட்டவே முடியலையா. பக்கத்துல வரும்போது கட்ட முடியாம கயிறு பத்த மாட்டேங்குது. அப்ப இன்னொரு கயிறு எடுத்துட்டு வந்து அட்டாச் பண்ணுவாங்க. மறுபடியும் சுத்தி வந்து கட்டி வரும்போது மறுபடியும் 2 இன்ச் கம்மியா இருக்குமா. இவங்க ரொம்ப கஷ்டப்படுறத பார்த்து, ஐயோ என்னோட டிவோட்டி கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி பகவானே வந்து அந்த அதை வந்து கட்டுற மாதிரி ஹெல்ப் பண்றாரு அப்படின்னு. அவரு அந்த கயிறோட நீளம் வந்து அதிகப்படி கொடுத்துறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து கட்டிடுறாங்க. கட்டினதுக்கு அப்புறம் தான் அந்த தாமோதர லீலை வருது. அதுதான் வந்து தாமோதர லீலை. தாமா அப்படின்னா வயிறு, தரா அப்படின்னா கட்டுறது. இப்போ தாமோதர லீலை வந்து அப்படிதான் வருது. அப்ப அந்த பிக்சர் நம்ம எது கொடுத்துருக்கோம்னா, இப்ப தாமோதரரை பத்தி நம்ம இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப கிருஷ்ணரை பத்தி நம்ம நிறைய வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு சின்ன சின்ன லீலைகளும் நிறைய இருக்கு பகவானுடையது. அப்ப பகவானுடைய லீலைகளை பத்தி தெரியறதுனால, பகவானுடைய லீலைகள் பத்தி பேசுறதுனால,
பகவானோட லீலைகள் பத்தி கேட்கறதுனால என்ன நடக்குது, நம்ம வந்து புண்ணியம் அடைகிறோம், நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் லைஃப்க்கு போறோம் அப்படிங்கிறது தான் இங்க நம்ம வந்து படிக்கிறோம் இந்த ஸ்லோகால. அப்ப கிருஷ்ணருக்கும் நமக்கும் உள்ள வேறுபாடு என்ன? கிருஷ்ணரும் இந்த உலகத்துல பிறக்கிறாரு, அவரும் மனிதராக பிறக்கிறாரு, நம்ம கூட எல்லாம் விளையாடுறாரு, நம்ம கூட எல்லாம் பேசுறாரு, அர்ஜுனர் கூட பேசிட்டு இருக்காரு, அர்ஜுனரோட ஃப்ரெண்டா இருக்காரு, அர்ஜுனர் கூட அவரும் போர்க்களத்துல வந்து நிக்கிறாரு. அப்ப நமக்கும் கிருஷ்ணருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கிருஷ்ணர் ஸ்பிரிச்சுவல் பாடி இருக்கிறவர். இப்ப நம்மளோட பாடி வந்து இப்படிதான் இருக்கு, அதாவது உள்ள வந்து ஆத்மா இருக்கு, அதுக்கு மேல வந்து மைண்ட் இருக்கு, மைண்ட், ஃபால்ஸ் ஈகோ, இன்டெலிஜென்ஸ் அது இருக்கு. நேத்து நம்ம அந்த குதிரையோட படம் பார்த்தோம், அந்த பிக்சர் பார்த்தோம் இல்லையா, அதுல வந்து சோல் வந்து உள்ளதான் இருக்கும், அதுக்கு மேல வந்து மைண்ட், இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ இருக்கு, அதுக்கு மேல இருக்கிறது தான் என்னது, கிராஸ் பாடி, அதாவது இந்த ஜட உடம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம வந்து இறந்த உடனே நம்மளை எரிக்கும் போது ஜட உடம்பு வந்து இந்த கிராஸ் பாடி வந்து எரிஞ்சு சாம்பலா போயிடும். ஆனா இந்த சப்டில் பாடியும் சோலும் வந்து அப்படியே ஒட்டுக்கா போயிடும் அப்படிங்கிறது, அதுதான் நம்மளோட பாடி. ஆனா பகவான்கிறது இந்த சோல் இருக்கு இல்லையா, அந்த சச்சித் ஆனந்தா, இந்த சோல் வந்து நமக்கு ஒரு சின்ன பார்ட்டிக்கல் தான் இருக்கும், பகவான் வந்து இதோட பெரிய பார்ட்டிக்கல், இதோட பார்ட் தான் நம்ம. இப்போ பகவான் வந்து இந்த சோல், அவருக்கு அழிவே கிடையாது, அவர் இட்டர்னல், அவர்கிட்ட இருந்து வந்து ஒரு சின்ன பீஸ் தான் நம்ம. அப்ப பகவான் வந்து இட்டர்னல், நம்ம எல்லாம் வந்து ஸ்பிரிட் சோல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். கிருஷ்ணர் மாயையின் கிருஷ்ணர் மாயையின் கட்டுப்பாட்டாளர், ஆனால் நாம் மாயையால் கட்டுப்படுத்தப்பட்டு இருக்கிறோம். இதுல என்ன சொல்றாங்கன்னா, நம்மளை வந்து மாயா வந்து கண்ட்ரோல் பண்ணுதுன்னு சொல்லி நேத்து நம்ம பார்த்தோம், இந்த பிக்சர் நேத்து நம்ம பார்த்தோம். இந்த 3 சத்வகுணா, ரஜோகுணா, தமோகுணா, இந்த 3 குணங்களும் வந்து நம்மளை வந்து இப்படி கயிறு போட்டு இழுத்துட்டு இருக்கு, அவங்க சொல்ற அந்த மாயைக்குள்ளதான் நம்ம வாழ்றோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, நேத்து பார்த்தோம். அப்ப அந்த மாயையால நம்ம அகப்பட்டு இருக்கோம். ஆனா கிருஷ்ணர் வந்து அந்த மாயைக்கு மேல இருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பிக்சர்லயே கிருஷ்ணர் வந்து அந்த மாயைக்கு மேல இருக்காரு, மாயாச கண்ட்ரோல் பண்றதே கிருஷ்ணர் தான். அப்ப கிருஷ்ணருக்கு மாயை கிடையாது, அதுதான் நமக்கு கிருஷ்ணருக்கு உள்ள டிஃபரன்ஸ். இதுவும் வந்து சம்டைம்ஸ் குவிஸ்ல வரலாம். வரலாற்றில் கிருஷ்ணரை எவ்வாறு அறிய முடிகிறது? ஹரே கிருஷ்ணா, யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, படிங்க பிரபுஜி. வீதராக பயக்ரோதோ மன்மயாயாம் உபாஸ்ரிதா பகவோ ஞான தபசா போதா மத்பாவம் ஆகதா. பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுவதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்து பற்பல நபர்கள் என்னை பற்றிய அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்களாயினர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி. அப்போ நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு, அப்ப இந்த பற்றுதல், பயம், கோபம் இருக்கிற வரைக்கும் நம்மளால பகவானை உணரவே முடியாது. நம்ம வந்து சின்ன விஷயத்துக்கே கோபப்பட்டுருவோம், நம்ம திங்க் பண்ண மாட்டோம் எதனால இப்படி நடக்குது அப்படிங்கிறது. பயம் இருக்கிறவங்களும் வந்து பயந்துட்டே தான் இருப்பாங்களே தவிர, எனக்கு வந்து பகவான் இருக்கார், என்னை காப்பாத்துறதுக்கு பகவான் வருவார் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்க பயப்படவே மாட்டாங்க இல்லையா. எப்பவுமே வந்து என்னை காப்பாத்த பகவான் இருக்கார் அப்படின்னு நினைக்கிறவங்க பயப்படவே மாட்டாங்க. அப்ப பயம் இருக்கிறவங்க கண்டிப்பா பகவான் கிட்ட வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். பற்றுதல்னா அட்டாச்மெண்ட். இப்ப வந்து எனக்கு வந்து நான் இப்போ ஒரு மொபைல் வச்சிருக்கேன், புதுசா ஒரு மொபைல் வாங்கியிருக்கேன். அப்ப அந்த மொபைல் மேல எனக்கு ரொம்ப அட்டாச்மெண்ட் இருக்கும். யாராவது அந்த மொபைல் எடுத்து அவங்க கூட சண்டை போடுறது, யாருமே அந்த மொபைல் தொடக்கூடாது, அந்த மாதிரி அது வந்து ஒரு அட்டாச்மெண்ட். அந்த மாதிரி ஏதாவது ஒரு பர்டிகுலர் திங் மேல அட்டாச்மெண்ட் இருக்கிறவங்க அதை தவிர வேற எது பத்தியும் சிந்திக்கவே மாட்டாங்க. அப்ப இதெல்லாம் எதுவுமே இல்லாம இருக்கிறவங்க தான் ஸ்பிரிச்சுவல் பாத்துக்கே வருவாங்க. அப்படி இருக்கிறவங்க பகவானை வந்து சரணடைந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து இந்த இந்த உலகை விட்டு பகவானை சென்று அடைவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிக்சர் வந்து சிசுபாலனை பகவான் வந்து கொல்றது. பகவான் நிறைய வார்னிங் கொடுப்பாரு, ஆனா சிசுபாலன் வந்து சொன்னா வந்து கேட்க மாட்டான். அவன் வந்து எப்பவுமே ஒரு எதிரி மாதிரி, எப்பவுமே ஒரு ஈகோவோட தான் பகவானை வந்து பார்த்துட்டு இருந்தான் சிசுபாலன் பகவான. அப்போ வந்து பகவான் வந்து ஒரு சான்ஸ் கொடுத்துருப்பாரு, 100 தடவை நீ என்ன கிண்டல் பண்ணலாம், 100வது தடவை முடிஞ்சிருச்சு, 101வது தடவை நீ என்ன கிண்டல் பண்ணனா என்னோட சக்கரத்தால நான் கொண்டுருவேன். இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு பொம்மை இருக்கு, சக்கரம் வந்து சுத்திட்டு இருக்கு இல்லையா. அப்ப அந்த சக்கரத்தால
அவனை சுதர்சன சக்கரத்தால அவனை கொண்டுருவேன்னு சொல்லி அவர் ஃபர்ஸ்டே வந்து வார்னிங் கொடுத்துருப்பாரு. அப்ப இந்த 100வது தடவை முடிஞ்சோடனே அவனுக்கு ஞாபகம் இருக்காது எத்தனை தடவை நம்ம கிண்டல் பண்ணியிருக்கோம்னு. அவன் மறுபடியும் கிரிட்டிசைஸ் பண்ணுவான். பகவான் வந்து அவரை கூப்பிடுவார். சொன்ன மாதிரியே அது செஞ்சுருவாரு. அதுதான் வந்து அதுல இருக்கு. இப்ப இந்த பிக்சர்ஸ் எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறமா யாராவது ஒருத்தங்க இது படிங்க, சரிங்களா? இப்ப இதுல வந்து இந்த சிசுபாலனோட ஸ்டோரி இப்பதான் நம்ம பார்த்தோம். சிசுபாலன் வந்து பகவானை எதிரியாக பார்த்தான். இப்ப பகவானும் அவனை வந்து எதிரியாவே ட்ரீட் பண்ணாரு. இங்க பலராமன் வந்து பலராமன் வந்து கிருஷ்ணருடைய காலை வந்து மசாஜ் பண்ணி தர்றாரு. அப்போ கிருஷ்ணர் வந்து பலராமருடைய காலை மசாஜ் பண்ணி, இங்க கவ் எல்லாம் வந்து எல்லா கவுஸும் எல்லா கோபியர்களும் எல்லாருமே கோபிஸ் எல்லாருமே கவ்ஹர்ட் மென் எல்லாருமே வந்து கிருஷ்ணர் மேல அன்பா இருக்காங்க. அப்போ கிருஷ்ணரும் அவங்க மேல அன்பா இருக்காங்க. எல்லாருமே அவர் மேல அன்பா இருக்காங்க. அப்போ கிருஷ்ணரும் அவங்க மேல அன்பா இருக்காங்க. இங்க வந்து எல்லா யசோதா மாதா எல்லாருமே வந்து அவர் மேல ரொம்ப பாசமா இருக்காங்க. கோபியர் பெண்கள் எல்லாருமே அவர் மேல ரொம்ப பாசமா இருக்காங்க, அன்பா பாத்துக்கிறாங்க. அவரும் வந்து அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது, ஏதோ அசுரர் வராரு, ஏதாவது இந்த மழை வருது, ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா அவங்க எல்லாரையுமே அவரும் அதே அன்போட காப்பாத்துறாரு. அப்போ நம்ம எவ்வளவு நம்ம பகவான் கிட்ட வந்து நம்ம போறோமோ அதே அளவு பகவான் நம்ம கிட்ட வருவாரு அப்படிங்கிறதுக்கான இதுதான் இந்த ஸ்லோகால சொல்றாங்க. யாரு படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ये यदा मां प्रपद्यन्ते दांस्तैव भजाम्यहं मम वर्तमानुवन्दते மனுஷ்யா பார்த்த சர்வசக. அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல நான் பலன் அளிக்கிறேன். பிருந்தாவின் குந்தியின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. அப்ப யாரு வந்து பகவான் கிட்ட அதிகமா போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட பகவான் அதிகமா வருவார். நான் ஒரு தடவை ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சேன்னா பகவான் 10 ஸ்டெப் எடுத்து வச்சு என் பக்கத்துல வந்துடுவார். அந்த மாதிரிதான் எல்லாருக்குமே ஈஸியா அவர் வந்து ரெசிப்ரோகேட் பண்ணுவாரு அப்படிங்கிறதுதான் அவர் வந்து இங்க இந்த ஸ்லோகால சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் படிக்கவா? படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. காங்க்ஷந்த கர்மணாம் சித்திம் யஜ்ஜந்த இஹ தேவதா க்ஷிப்ரம் ஹி மனுஷே லோகே சித்திர்பவதி கர்மஜா. பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இவ்வுலகத்தில் இத்தகு செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மையே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப பகவான் தான் எல்லாருமே படைச்சார், சரிங்களா? பகவான் கிட்ட இருந்துதான் எல்லா டெமிகாட்ஸ் எல்லாருமே வந்தாங்க. ஆனா நம்ம மக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மனிதர்கள் நம்ம உலகத்துல இருக்கிற எல்லா லிவிங் பீயிங் என்ன பண்ணுவாங்கன்னா, சீக்கிரமா ஏதாவது ஒரு பெனிஃபிட்ஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக டெமிகாட்ஸ் போய் ப்ரே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா சீக்கிரமா பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கும் பகவானுடைய அருள் வேணும் அப்படிங்கிறது தான் இங்க வந்து பார்க்கணும். சாதுர்வர்ணியம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி படிக்கிறீங்களா? பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபுஜி, படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகசஹ தஸ்ய கர்த்தாரம் அபி மாம் வித்ய அகர்த்தாரம் அவ்யயம். ஜட இயற்கையின் முக்குணங்கள் மற்றும் அவற்றுக்குரிய செயல்களுக்கு ஏற்ப மனித சமுதாயத்தின் 4 பிரிவுகளும் என்னால் படைக்கப்பட்டன. மேலும் இந்த 4 அமைப்பின் படைப்பாளியாக இருந்தாலும் நான் இன்னும் மாறாதவனாக இருக்கின்றேன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. அப்ப இந்த ஸ்லோகால பகவான் என்ன சொல்றாருன்னா, முக்குணங்கள், அதாவது சத்வ ரஜ தமோ குணா நம்ம நேத்து பார்த்தோம். அந்த 3 குணங்கள் பேஸ் பண்ணி அவர் வந்து 4 ஆசிரமங்கள் கிரியேட் பண்ணிருக்கார், சரிங்களா? 4 வர்ணங்கள் கிரியேட் பண்ணிருக்கார். சாதுர் வர்ணியம், சாதுர்னா 4, வர்ணியம்னா 4 வர்ணங்கள் கிரியேட் பண்ணிருக்காரு. அப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸ் என்ன அப்படின்னு சொன்னா பிராமணா கிளாஸ், சரிங்களா? பிராமண சத்திரிய வைஷ்ய சூத்ரா. பிராமணா அப்படின்னா இன்டெலிஜென்ட் பீப்புள், அதாவது அவங்க கிட்ட வந்து காசு பணம்லாம் அதிகமா இருக்காது, ஆனா அவங்க நிறைய இந்த வேதங்கள் எல்லாம் நிறைய படிச்சனால அவங்களுக்கு நாலேஜ் அதிகமா இருக்கும். அவங்க வந்து பகவானை வந்து பூஜை பண்றது அந்த மாதிரி எல்லாம் பண்றவங்க பிராமணாஸ்.
அவங்க வந்து நிறைய பேருக்கு நாலேஜ் தருவாங்க. அதாவது இந்த மாதிரி ப்ரீச்சிங் எல்லாம் பண்ணுவாங்க. அப்ப அவங்க கிட்டதான் வந்து எல்லாரும் அறிவுரை கேட்பாங்க. இப்ப சத்திரியராகட்டும், வைஷ்யர் ஆகட்டும், எல்லாரும் வந்து அவர்கிட்ட அறிவுரை கேட்டுதான் செய்வாங்க. அவங்க வந்து நாலேஜபிள் பீப்புள். அவங்க வந்து பிராமணாஸ். அவங்க வந்து இன்டெலிஜென்ட்டா இருப்பாங்க. அதுக்கப்புறம் நாலேஜபிளா இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஷமா தமா தப்பா, அதாவது எப்பவுமே பேஷன்ஸா இருப்பாங்க, கோவப்பட மாட்டாங்க, எப்பவுமே வந்து நல்லதுதான் பண்ணுவாங்க, நல்லதுதான் பேசுவாங்க, கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் கிளீனா இருப்பாங்க, குளிச்சுதான் எல்லா வேலையும் செய்வாங்க. அந்த மாதிரி சமதம சௌச்சம் அதெல்லாமே எல்லா கேரக்டர்ஸும் இருக்கிறது தான் பிராமணன். சரிங்களா? அடுத்தது வந்து சத்ரியா. சத்ரியா வந்து ஒரு ப்ரொடெக்டர். அவர் வந்து எப்படின்னா இந்த உலகத்துல அவரோட ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாரையுமே ப்ரொடெக்ட் பண்றவர். ராஜா, இப்ப அர்ஜுனன் வந்து ஒரு சத்ரியா, அந்த மாதிரி இருக்கிறவங்க சத்ரியான்னு சொல்லுவாங்க. வைஷ்யா அப்படின்னா யாருன்னா இந்த கவுஸ், பேடி ஃபீல்டு, அதாவது மாடு ஆடு எல்லாம் வளர்த்துறவங்க, பேடி ஃபீல்டு எல்லாம் பாத்துக்கிறவங்க, நம்ம ஃபார்மர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க எல்லாருமே வைஷ்யா கேட்டகரியில வருவாங்க. லாஸ்ட் ஒன் வந்து சூத்ரா கேட்டகரி. சூத்ரா அப்படிங்கிறவங்க எப்படின்னா எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, லாஸ்ட்ல இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப இக்னோரண்டா இருப்பாங்க. அவங்களுக்கு அறிவு வந்து கம்மியா தான் இருக்கும். அவங்க வந்து பணத்துக்காக யார்கிட்ட வேணாலும் போய் வேலை செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கிற கேட்டகரி தான் சூத்ரா கேட்டகரின்னு சொல்லுவாங்க. அதாவது எனக்கு வந்து 1,00,000 ரூபாய் இவங்க தரேன்னு சொன்னாங்கன்னா நான் வந்து எதுவுமே யோசிக்காம நான் போய் அவங்க கிட்ட வேலை செய்யறேன் அப்படின்னா நான் வந்து ஒரு சூத்ரா. நான் வந்து மக்களுக்காக நல்லது பண்றதுக்காக மாடுகளை எல்லாம் வளர்த்தி அதுக்கு நல்ல சாப்பாடு, நல்ல தீனி எல்லாம் போட்டு அதுகிட்ட இருந்து பால் நல்ல பாலை கறந்து எல்லாருக்குமே கொடுக்குறேன் அப்படின்னா நான் வந்து வைஷ்யா. நான் வந்து சத்ரியா அப்படின்னா நான் ப்ரொடெக்ட் பண்றேன், என் ஊர்ல இருக்கிற எல்லா மக்களையும் நான் ப்ரொடெக்ட் பண்றேன், எங்க வீட்டுல இருக்கிறவங்களையெல்லாம் நான் ப்ரொடெக்ட் பண்றேன்னா நான் வந்து சத்ரியா. அந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரி பேஸ்ட் ஆன் அவர் கேரக்டர், நம்ம குணம் எப்படி இருக்கோ அது பேஸ் பண்ணி அவரு 4 வர்ணம் கிரியேட் பண்ணாரு. இந்த 4 வர்ணம் கிரியேட் பண்ணாலும் அந்த 4 வர்ணத்திலையும் நம்மளோட பகவான் இல்லை அப்படிங்கிறதுதான் சொல்றாரு. அதாவது அவர் வந்து பிறக்கிறவரும் இல்ல, இறக்கிறவரும் இல்ல. அதே மாதிரி அவர் வந்து இந்த 4 வர்ணங்கள்லயும் இருப்பாரு. ஆனா அதுல வந்து அவர் அட்டாச்ட் இல்ல அப்படின்னா, அதுல வர பலன்களை அவர் வந்து விரும்புறதும் இல்ல அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஸ்லோகம் வருது. இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் பிக்சர்ல நம்மளோட சுதாமா வந்து ஒரு பிராமணன். அவர் வந்து வராரு. இப்ப பிராமண சேவை அவர் பண்றாரு. நம்மளோட கிருஷ்ணர் வந்து அவரோட பாத பூஜை பண்ணி பாதமெல்லாம் கழுவி அவரை வந்து சிறந்த முறையில வரவேற்று அவர் ஒரு பிராமணா குவாலிட்டி அங்க காட்டுறாரு. அதுதான் இங்க வந்து இந்த இந்த இதுல அவர் அதான் காட்டுறாரு, பிராமணா குவாலிட்டி. பிராமணா குவாலிட்டினா என்ன? ஒருத்தங்களை வந்து ரிசீவ் பண்ணி வெல்கம் பண்ணி அவங்கள வந்து அன்பா பாத்துக்கிறது. அது வந்து அந்த குவாலிட்டி காட்டுறாரு. நெக்ஸ்ட் வந்து இந்த மகாபாரத போர்க்களத்துல பீஷ்மர் வந்து கிருஷ்ணர் கையாலதான் நான் இறப்பேன்னு சொல்லி அவர் வந்து ஒரு வேண்டுதல் வச்சிருந்தாரு. ஆனா கிருஷ்ணர் வந்து ஆயுதமே எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாரு. அதனால இப்ப பீஷ்மர் வந்து அவரோட சிறந்த பக்தன். இப்ப பீஷ்மர் கேட்டது வந்து இவரு நிறைவேற்றணும் இல்லையா, அதனால அவர் ஆயுதம் எடுக்கல, சேரியட்டோட வீல் எடுத்து பீஷ்மர் கிட்ட வந்து ஃபைட் பண்ண, பீஷ்மர் மேல எரிய வராரு. அப்ப இங்க வந்து அவர் சத்திரியராக மாறுறாரு. ஆனாலும் அவர் வந்து அதுல அட்டாச்சு கிடையாது, அதுல வர ரிசல்ட்ல அட்டாச்சு கிடையாது. இப்ப இது வந்து ஆக்சுவலி லாஸ்ட் வர வேண்டிய பிக்சர். இதுல வந்து என்னன்னா ஒரு சூதரன் வந்து எப்படி வந்து எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுவானோ அதே மாதிரி இங்க வந்து அர்ஜுனருக்கு வந்து இவர் தேரோட்டியாக வந்து ஒரு சூத்ரனோட ஒர்க்கையும் அவர் பண்றாரு. நெக்ஸ்ட் என்னது இங்க வருது, இது வந்து வைஷ்யர். அதாவது நம்மளோட கவுஹர்ட் மென்ஸ் கூட இவரும் வந்து மாடு மேய்க்கிறது, மாடுகளை வந்து அன்பாக பாக்குறது, அப்படி ஒரு சிறந்த வைஷ்யனாகவும் அவர் இருந்திருக்காரு. அப்ப அவரோட லைஃப்லயே அந்த கிருஷ்ண அவதாரத்திலேயே அவர் 4 விதமான வர்ணங்கள்லயும் அவர் வாழ்ந்திருக்காரு. ஆனா அந்த 4 வர்ணங்கள்லயும் அவர் வந்து அட்டாச்ட் இல்ல அப்படின்னு சொல்லிதான் இந்த ஸ்லோகம்ல சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நமாம் கர்மாணி லிம்பதி நமே கர்ம பலே சப்ருஹா இதி மாம் யோ அபிஜானதி கர்மபிர்ன சபத்யதே. என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை, செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை. என்னை பற்றிய இவ்வுண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப இவர் வந்து எப்படி அந்த ரிசல்ட்ல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணாம அவர் செய்ய வேண்டிய டியூட்டி அந்த டைம்ல செஞ்சிடறாரு தவிர அந்த ரிசல்ட்டுக்காக அவர் ஆசைப்படுறது இல்ல. அது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளும் அவரை மாதிரியே இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வாசிச்சு கொடுக்குறீங்களா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா.
कर्मणो हयवि बोद्धव्यं च विकर्मणः अकर्मणश्च बोद्धव्यं கஹனா கர்மனோ கதி. செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம். எனவே கர்மா அல்லது செயல் என்பது என்ன, விகர்மா தடை செய்யப்பட்ட செயல் என்பது என்ன, அகர்மா செயலின்மை என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. அப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எது பண்ணா நல்லது எது பண்ணா தப்பு அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்பதான் நம்ம வந்து இது பண்ணாம இருப்போம். அப்ப கர்மானா என்ன, அகர்மானா என்ன, விகர்மானா என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு இந்த ஸ்லோகால. விகர்மா அப்படின்னா நம்ம நேத்து வந்து ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுத்திருந்தேன் நான் இதை பத்தி. விகர்மா அப்படின்னா நம்ம செய்யக்கூடாத விஷயம் தான் விகர்மா. அதாவது ஒரு அனிமல்ஸ் எல்லாம் கொன்னு நம்ம சாப்பிடக்கூடாது. அது வந்து செய்யக்கூடாத ஒரு விஷயம். அனிமல்ஸும் ஒரு லிவிங் பீயிங் தான். அதை வந்து கொன்னு சாப்பிடுறது ஒரு பாவம். அது இல்லாம நம்ம வந்து நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குன்னா அந்த வாழ்க்கையில வாழணும். அதை விட்டு நம்ம வேற வாழ்க்கையில போகக்கூடாது. அதாவது ஒரு என்ன சொல்றது, ஏக பத்னி அப்படின்னு சொல்லி நம்ம ராமரை பார்த்திருக்கோம் இல்லையா? அவர் வந்து சீதாவை மட்டும்தான் அவர் வந்து வைஃபா அவர் வாழ்ந்தார் இல்லையா? அதனால ஏக பத்னி விரதன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம் இல்லையா? அவர் தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஃபேமிலினா ஒரு ஃபேமிலியா வாழணும் அப்படிங்கிறது அது வந்து ஒரு ரூல். நம்மளோட பகவத்கீதையில வேதங்கள் சொல்ற ஒரு ரூல். அந்த மாதிரிதான் வாழணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து போதை மது அந்த மாதிரி எல்லாம் அதிகமா போகக்கூடாது. அந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய ரூல்ஸ் இருக்கு. அந்த மாதிரி வாழணும். அந்த மாதிரி நம்ம தப்பான ரூல்ஸ் தப்பான விஷயங்கள் நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து சின்ஸ் வரும். அப்ப இந்த நம்ம நல்ல விஷயம் பண்றோம் கெட்ட விஷயம் பண்றோம், வேற விஷயம் நம்ம எந்த விஷயம் பண்ணாலும் பகவானுக்கு வேண்டி பண்றோம். இதுதான் 3 டைப் ஆஃப் விஷயங்கள். ஒண்ணு வந்து நல்ல விஷயம் பண்றது, அது வந்து கர்மா. கெட்ட விஷயங்கள் பண்றது விகர்மா. பகவானுக்கு வேண்டி பண்றது அகர்மா. அதுதான் இங்க வந்து 3 விஷயங்கள் சொல்லியிருக்காரு பகவான். அப்ப வந்து ஒவ்வொரு இதுல என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். விகர்மவாதி, அதாவது நம்ம செய்யக்கூடாதது செய்யறோம். வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள். இவங்க வந்து என்ன எவ்வளவு இழுத்து பிடிச்சு நம்ம வந்து பகவத்கீதையோ இல்ல ஏதாவது ஒரு பகவானை பத்தி நம்ம ஏதாவது சொல்லணும், அவங்க வரவே மாட்டாங்க. கன்ஃபார்மா அவங்க கேட்கவே மாட்டாங்க. அவங்க வந்து பகவான்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்காது. கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து அவங்களுக்கு இருக்கு. அடுத்த மறுபிறவியில அவங்க ஒரு கீழான உயிரினங்களாக அவங்க பிறக்கிற பாதிப்பு அவங்களுக்கு இருக்கு. ஆன்மீகவாதிகளால் ஒற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதாவது யாராவது ஒரு சுப்பீரியர் செயின்ட்லி பர்சன் யாராவது வராங்கன்னா அவங்க வந்து அவங்க பேச்செல்லாம் அவங்க நம்பவே மாட்டாங்க. நெக்ஸ்ட், எடுத்த பிறவி நோக்கத்தில் தோல்வி. இந்த பிறவி நம்ம எதுக்கு எடுத்திருக்கோம்? எல்லாருமே இந்த இந்த உலகத்துல எதுக்கு பிறந்திருக்கோம் அப்படின்னா நமக்கு ஒரே ஒரு லட்சியம் தான், நம்ம பகவானை சென்றடையணுங்கிறது தான் லட்சியம். அதுதான் எல்லா லிவிங் பீயிங்கோட கோல். ஆனா மனுஷரா பிறந்தவங்க நமக்கு தான் வந்து இது புரிஞ்சுக்க கூடிய அறிவு இருக்கு. அனிமல்ஸா பிறந்தவங்களுக்கெல்லாம் இது புரியாது இல்லையா? அப்ப நம்ம வந்து எடுத்த இந்த பிறவியோட லட்சியம் என்னது? நம்ம கோ பேக் டு காட் ஹெட், நம்ம வந்து பகவான் கிட்ட போகணுங்கிறது. அதுல தோல்வி அடைஞ்சிடறாங்க. இதுதான் விகர்மவாதி. கர்மவாதி என்ன நடக்குது? பக்தி உள்ளவர்கள், வேதங்களை பின்பற்றுவர்கள், ஸ்வர்க்கம் மற்றும் உபதேவதைகளின் உலகத்தை அடைவர், இறுதியில் ஜட உலகத்தில் திரும்பவும் பிறவி. இது வந்து கர்மவாதி. அதாவது எல்லா வேலையும் பண்ணுவாங்க, பகவானை ப்ரே பண்ணுவாங்க, நிறைய கோவில் எல்லாம் போவாங்க, அவங்க வந்து எல்லா வேலையும் கரெக்டா பண்ணுவாங்க. அவங்க வந்து ஹெவன்லி பிளானட்ஸ் போவாங்க, ஹெவன் போவாங்க. அது முடிச்சு அங்க ஹெவன்ல வந்து நம்ம பண்ண புண்ணிய காரியங்களோட இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த புண்ணிய கர்மங்கள் எல்லாம் முடிஞ்சதும் மறுபடியும் இந்த உலகத்திலே வந்து பிறந்துருவாங்க. இதே வந்து அகர்மா ஞானி என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுல வந்து எனக்கு படிக்க முடியாது, ஏன்னா ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள் ஆத்ம தத்துவம். இவங்க வந்து ஞானம், அதாவது வேதங்கள் படிச்சு அது பேஸ் பண்ணியே வாழ்றவங்க. அதாவது நம்ம பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்கோம் அது பேஸ் பண்ணி வாழ்றவங்க. அதே மாதிரி வேற வேதங்கள் உபனிஷத்துகள் எல்லாம் படிச்சு வாழ்ந்து ஞானியா இருக்கிறாங்க. பயன் உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். நம்ம இப்படி பண்ணா அது வந்து ஒரு பாவம், இப்படி பண்ணா அது நல்லது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் தெரிஞ்சு வாழ்றவங்க. அப்ப அவங்க வந்து கன்ஃபார்மா தப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க. பக்தி சேவைகளுக்கு வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். இப்ப நீங்க எல்லாருமே இங்க வந்திருக்கீங்க, எதனால? உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு புண்ணிய கர்மம் போன ஜென்மத்துல நடந்திருக்கு. அதனாலதான் இந்த மாதிரி ஒரு புண்ணியமான கிளாஸ் கேட்கறதுக்கான யோகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்ப அந்த மாதிரி பக்தி சேவைக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்றது. அது வந்து ஞானிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நம்ம ஞானி ஆகல, நான் சொல்றேன் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஹரே கிருஷ்ண. அப்ப அதுதான் அக்கர்மம். அப்ப அக்கர்மானா என்னது?
கன்ஃபார்மா அவங்களுக்கு வந்து நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியுது. அதனால அவங்க வந்து கன்ஃபார்மா கெட்டது எதுவும் பண்ண மாட்டாங்க. பகவானுடைய பாதையில அவங்க போவாங்க. இது வந்து நாரத முனிவர். அவர் வந்து என்ன எத்தனை உலகத்துல பாதாள லோகமும் அவர் போவாரு, மேல் லோகமும் போவாரு, எல்லா இடத்துலயும் அவர் போவாரு, பறந்து பறந்து போவாரு. ஆனா அவர் வந்து எப்பவுமே பகவானுடைய பேர் தான் சொல்லிட்டு இருப்பாரு, எப்பவுமே பகவானியே தான் நினைச்சிட்டு இருப்பாரு. ஹரே கிருஷ்ணா. இது யாராவது படிக்கிறீங்களா? சங்கரன் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, படிங்க மாதாஜி. படிக்கலாம். कर्मण्यकर्म य पक्षेत् अकर्मणि च कर्म यः स बुद्धिमान् मनुष्येषु சயுக்த கிருஷ்ண கர்மகிருத். கர்மாவில் அகர்மாவையும் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவனாகிறான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப நமக்கு வந்து செய்ய வேண்டிய விஷயத்துல எது செய்யக்கூடாது அப்படிங்கறது பார்த்து தெரிஞ்சுக்கிறோமோ, செய்யக்கூடாத விஷயத்துல எது நம்ம செய்யலாம், ஏதாவது ஒன்னாவது நல்லது செய்ய முடியுமா அப்படின்னு பாக்குறது. அதே மாதிரி பிரிச்சு பார்த்து அனலைஸ் பண்ணி போகிறதுக்கு உள்ள அறிவு இருக்கிறவங்க தான் வந்து அக்கர்மவாதிகள். அவங்க கண்டிப்பா வந்து அவங்களோட நிலையிலிருந்து வெளியே வர மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த நிலை விட்டு வெளியே வர மாட்டாங்கன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது யக்ஞம். நம்ம நேத்துதான் பார்த்தோம், ஒவ்வொரு யுகத்துல ஒவ்வொரு யாகம் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்ப இது வந்து சங்கீர்த்தனம் பண்றாங்க. இங்க வந்து துருவ மகாராஜா வந்து தவம் பண்ணிட்டு இருக்காரு. இங்க ஒருத்தர் வந்து ரொம்ப காலமா மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்காரு. இங்க வந்து கிருஷ்ணரும் பலராமன் வந்து அவங்க குரு கிட்ட வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு டைப் ஆஃப் சாக்ரிஃபைஸ். அதாவது நம்ம பகவானை பத்தி படிக்கிறது ஒரு சாக்ரிஃபைஸ், பகவானை பத்தி பாடுறது ஒரு சாக்ரிஃபைஸ். அதெல்லாமே ஒரு யாகம். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி பகவானையே நினைச்சு தியானம் பண்றது ஒரு சாக்ரிஃபைஸ். இதெல்லாமே ஒவ்வொரு யாகம். அப்ப இந்த யாகத்தை பத்தி பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். வேள்வியின் அர்த்தத்தை அறிந்து இச்செயலாளர்கள் அனைவரும் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து வேள்விகளின் பலன்களில் அமிர்தத்தை சுவைத்து பின்னர் உன்னத நித்திய சூழ்நிலையை நோக்கி முன்னேறுகிறார்கள். யாரெல்லாம் வந்து இந்த யாகத்தோட புண்ணியம் பத்தி தெரிஞ்சிருக்கோ அவங்க வந்து கண்டிப்பா அதை செஞ்சு அனைவரும் இந்த இதுல இருந்து இந்த துன்ப விளைவுகள்ல இருந்தெல்லாம் விடுபட்டு பகவானை சென்றடைய அது வந்து அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நாயம் லோகோஸ்திய அயஜ்னஸ்ய குதோன்ய குரு சத்தமா. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, குரு வம்சத்தின் சிறந்தவரே, தியாகம் இல்லாமல் ஒருவன் இந்த பூமியிலோ அல்லது இந்த வாழ்க்கையிலோ ஒருபோதும் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. பிறகு மறுமையின் நிலை என்ன? அதாவது அடுத்த லைஃப்ல எப்படி இருப்பாங்க? அப்போ இந்த லைஃப்லயே வந்து தியாகம் பண்ணாம நம்மளால சந்தோஷமா வாழ முடியாது. அப்ப இங்க தியாகம் அப்படின்னு பகவான் என்ன சொல்றாருன்னா, நம்ம செய்யற வேலையை தியாகம் பண்றது கிடையாது. பகவான் சொல்றது தர்ம அர்த்த காம மோக்ஷா அப்படின்னு 4 விஷயங்கள் இருக்கு. தர்மா அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய வேலை. அர்த்தா அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு வேலை செய்யறதுனால நமக்கு கிடைக்கிற ப்ராஃபிட், செல்வம், அதுதான் வந்து அர்த்தா. தர்ம அர்த்த காம அப்படின்னா நம்மளோட சென்ஸ் கிராட்டிபிகேஷன். நம்மளோட கண்களுக்கு எது வந்து ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு, வாய்க்கு எது அட்ராக்டிவா இருக்கு, மூக்குக்கு எது அட்ராக்டிவா இருக்கு, அதெல்லாம் நம்ம வந்து ஒரு தற்காலிகமா அவாய்ட் பண்றது. அதுதான் வந்து சென்ஸ் கிராட்டிபிகேஷன் அவாய்ட் பண்றதுங்கிறது காம. மோக்ஷனா லிபரேஷன், நம்ம வந்து பகவான் கிட்ட போகுது. இப்ப இந்த தர்ம அர்த்த காம இந்த 3 விஷயமும் நம்ம பகவானுக்கு வேண்டி செய்யறது. அப்ப நம்ம மற்ற விஷயங்கள் எல்லாம் என்ன பண்ணுவோம்? அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணுவோம், எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி. இப்ப வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். இப்ப வந்து மது அருந்துதலும் ஸ்மோக்கிங்கும் வந்து இன்ஜூரியஸ் டு ஹெல்த்னு வந்து நம்ம சினிமா பார்க்கும்போதோ நம்ம டிவி பார்க்கும்போதோ எல்லா டைமும் அது போட்டு போட்டு காட்டுறாங்க. ஆனாலும் நிறைய பேர் வந்து அதுக்கு வந்து அடிமையா இருக்காங்க. இப்ப நமக்கு வந்து தெரியுது அது தப்பு அப்படின்னு சொல்லி. அப்ப நம்ம வந்து நமக்கு அது மேல இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்மள வந்து அதுக்கு அட்ராக்ட் பண்ணாலும் நம்ம என்ன பண்ணுவோம்? அது தப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுனால நம்ம அது வந்து வேண்டாம் அப்படின்னு, நமக்கு அது மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நமக்கு அது வந்து பிடிக்குமா இருக்கும், ஆனாலும் நம்ம அது வேண்டாம் அப்படின்னு வைக்கிறோம் இல்லையா? அது வந்து ஒரு தியாகம். அதுதான் இங்க வந்து யாகம் அப்படின்னு சொல்றாங்க. அது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வேண்டாம் அப்படிங்கிறத, நமக்கு அது நல்லது இல்லை அப்படிங்கிறத நம்ம வேண்டான்னு வைக்கிறோம் இல்லையா? அதுதான் இங்க வந்து யாகம், சாக்ரிஃபைஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சாக்ரிஃபைஸ் பண்றவங்க கண்டிப்பா இந்த இதுல வந்து சந்தோஷமா இருப்பாங்க. அப்படி சாக்ரிஃபைஸே பண்ணாம வாழ்றவங்க கன்ஃபார்மா சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. அப்ப அடுத்த லைஃப்லயும் அவங்க சந்தோஷமா இருக்க மாட்டாங்க.
மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துல சொல்றாரு. இந்த பல்வேறு வகையான யாகங்கள் அனைத்தும் வேதங்களால் அங்கீகரிக்கப்பட்டவை. அவை அனைத்தும் வெவ்வேறு வகையான செயல்களிலிருந்து பிறந்தவை. அவற்றை அவ்வாறே அறிந்து நீங்கள் முக்தி அடைவீர்கள். இதுல வந்து இப்ப சொல்லியிருக்கிற எல்லா டைப் ஆஃப் சாக்ரிஃபைஸும், அதான் நான் சொன்னேன் இல்லையா, தர்மா, அர்த்தா, காம, மோக்ஷா, இந்த 4 டைப் ஆஃப் சாக்ரிஃபைஸும் வந்து மோக்ஷாக்கு வேண்டிய, அதாவது பகவான் கிட்ட போறதுக்கு வேண்டியதா இருக்கணும் அப்படிங்கிறது எல்லா வேதங்கள், எந்த வேதம் உபனிஷத்துகள் எது எடுத்தாலுமே இதை பத்தி தான் மெயினா அவங்க சொல்லியிருப்பாங்க. நம்ம என்ன பண்ணாலும் பகவானுக்கு வேண்டி பண்ணணுங்கிறது தான் மெயினா சொல்லியிருப்பாங்க. அதை வந்து நல்லா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கன்ஃபார்மா முக்தி அடைவோம், லிபரேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதான் நம்மளோட லாஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. யாராவது படிக்கிறீங்களா? हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभुजी। तद्वित्ति प्रणिपादेन परिप्रश्नेन सेवया उपतेक्ष्यन्ते ते ज्ञानम् ஞானினஸ்தத்வதர்ஷினக. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அனைவருக்கும் தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. அப்ப இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் 4th சாப்டர்ல. தத்வித்தி பிரணிபாத்தேன, அதாவது நம்ம வந்து எப்பவுமே வந்து ஞானின தத்துவதர்ஷினகா, ஒரு ஞானி கிட்ட போய் நம்ம வந்து அவருக்கு சேவைகள் செய்து நம்ம படிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகமோட மீனிங். அப்ப இதுல வந்து நம்ம வந்து ஒரு ஞானியெல்லாம் இந்த உலகத்துல இப்ப பார்க்க முடியாது, கலியுகத்துல. இதுல இந்த பிக்சர்ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, கிருஷ்ணரும் பலராமரும் போய் அவரோட குரு கிட்ட போய் படிக்கிறாங்க. சரிங்களா? கிருஷ்ணர் யாரு? இந்த உலகத்தையே படைச்சவர். ஆனாலும் அவர் என்ன பண்றாரு, ஒரு குருவை போய் சரணடைஞ்சு அவர்கிட்ட கேட்டு படிச்சுக்கிறாரு. அப்ப அவருக்கு வந்து சேவைகள் செய்யறாரு. அவர் ஏதாவது வேலை செஞ்சாங்கன்னா அவங்க ஆசிரமத்துல தங்கி சேவைகள் செய்யறாங்க. இந்த குருகுலா சிஸ்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் அவர் வந்து செய்யறாரு. அவர் பகவானாக இருந்தே அவர் அதெல்லாம் செய்யறாரு. அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நமக்கு வந்து அந்த மாதிரி முனிவர்கள் எல்லாம் கிடையாது. ஆனா நம்ம வந்து இந்த மாதிரி நமக்கு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன், கொடுக்குற ஸ்கிரிப்சர்ஸை வந்து நம்ம நல்ல குருவை அணுகி நம்ம படிக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம் இந்த அர்த்தம். இந்த ஸ்லோகம் வந்து 4th சாப்டர்ல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஸ்லோகம். ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து அவங்க தான் இதை வந்து அதிகமா படிச்சிருப்பாங்க. அப்ப நமக்கு வந்து அவங்க வந்து அந்த ஆழ்நிலை அறிவு வந்து அவங்களுக்கு நம்மளால தர முடியும். ஐ மீன் நம்மளுக்கு அவங்களால தர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இன்னைக்கு நம்ம பார்த்தது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி வந்து கிருஷ்ணரை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சோம். கிருஷ்ணர் எப்படி வராரு, கிருஷ்ணர் வந்து ஏன் வராரு, கிருஷ்ணர் எப்பெல்லாம் வருவாரு, அப்படி சொல்லி எப்படி வருவாரு, இப்படியெல்லாம் சொல்லி நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு என்னெல்லாம் நல்லது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் கிருஷ்ணர் எதனால இந்த வர்ணாசிரமா சிஸ்டம் வந்து கிரியேட் பண்ணாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த வர்ணாசிரமா சிஸ்டம் கிரியேட் பண்ணாலும் அதுல எதுலையுமே அவர் அஃபெக்டடா இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அப்புறம் நம்ம வந்து என்ன பார்த்தோம், கர்ம யோகா பத்தி நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் கர்மணோஹி அபிபோத்தவ்யம் என்ன பார்த்தோம்னு எனக்கு டக்குன்னு வர மாட்டேங்குது. ஒரு நிமிஷம் நான் சொல்றேன் அதுல என்ன பார்த்தோன்னு. நம்ம அக்கர்மான என்ன விக்கர்மான என்ன அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அதுதான் வந்து கர்ம. அடுத்தது தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். அப்ப நம்ம சாக்ரிஃபைஸ் பண்றதுனால நமக்கு வந்து என்ன நடக்குது, நம்ம வந்து கன்ஃபார்மா நம்ம வந்து சந்தோஷமா இருப்போம், பகவான் கிட்டே சென்று அடைவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஒரு நல்ல அறிவாளியான வேதங்கள் தெரிஞ்ச கற்று வச்சிருக்கிற ஒரு முனிவர் கிட்ட இல்லைன்னா ஒரு செயின்ட்லி பர்சன் கிட்ட நம்ம போய் படிக்கணும் அப்படின்னு பார்த்தோம். அந்த மாதிரி இப்ப யாரும் இல்லை. அதனால நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்கிரிப்ட், நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன கிளாஸ் எல்லாம் நம்ம அட்டன் பண்ணணும். அப்ப வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா அதை பத்தி தெரிஞ்சுக்குவோம். அப்புறம் நம்ம ஒரு நல்ல ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரை வந்து போய் நம்ம அணுகி நம்ம தீட்சை எடுத்துக்கணும். அப்ப நமக்கு வந்து பகவானை பத்தி இன்னும் நிறைய டீட்டெயில்ஸா தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது தான் அந்த ஸ்லோகத்தோட மீனிங். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. அதான் இன்னைக்கு நம்ம சாப்டர் 4ல பார்த்திருக்கோம். இதுல யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்ததுன்னா, ஏதாவது கேள்வி இருக்கலாம், இல்ல ஏதாவது சஜஷன் இருக்கலாம், இதை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வகுப்பெல்லாம் ரொம்ப சிறப்பா இருந்தது இன்னைக்கு. தேங்க்யூ குருஜி.
நீங்க சொன்னீங்கனாலதான் பிரபுஜி நான் நிறைய கதையெல்லாம் சொன்னேன். நடுவுல நிறைய அந்த ஒவ்வொரு லீலையும் நான் கொஞ்சம் கொஞ்சமா கதையெல்லாம் லாஸ்ட் சொன்னேன். இதுல அஜ்மேலா கதைன்னு சொல்லியிருக்கலாம். அஜ்மேலான்னு ஒருத்தர் அஜாமிலா இருந்தாரு. சொல்லி நான் சொல்றேன். அஜாமிலா. வேற ஒரு நாள் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சங்கரன் பிரபுஜி உங்களுக்கு ஏதாவது சொல்லணுமா? நல்லா கிளாஸ் அருமையா போயிட்டு இருக்கு மாதாஜி. சூப்பரா இருக்குங்க. தேங்க்யூ நல்லா இருக்குங்க. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹேமாவதி மாதாஜி நீங்க ஏதோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும்னு சொன்னீங்களே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி அந்த ஃபார்ம்ல வந்து டீச்சர் நேம் சேஞ்ச் பண்ணணும் மாதாஜி. சோ அதனால நான் சொல்லியிருக்கேன். அவங்க சேஞ்ச் பண்ணி தந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம போஸ்ட் பண்ணிக்கலாம் மாதாஜி. அது வரைக்கும் நான் நோட் பண்ணிக்கிறேன் யார் யார் வந்தாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே மாதாஜி. நோ ப்ராப்ளம். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம கிளாஸ் எண்ட் பண்ணிடலாமா? எஸ் ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி அந்த 4 டைப்ஸ் ஆஃப் சாக்ரிஃபைஸ் சொன்னீங்க இல்லைங்களா? 4 டைப்ஸ் ஆஃப் சாதுர்வர்ணம் சொல்லுங்க மாதாஜி. அதுல 3rd டைப் சாக்ரிஃபைஸ் கொஞ்சம் சொல்லுங்க மாதாஜி. சாதுர்வர்ணியம்னா பிராமணாஸ் வைஷ்யாஸ் சத்ரியா சத்தன மாதாஜி. இல்ல சாக்ரிஃபைசஸ் லாஸ்ட்டுக்கு முன்னாடி. சாக்ரிஃபைஸா மாதாஜி? ஜஸ்ட் a minute. மாதாஜி அந்த தர்ம அர்த்த காம மோட்சம் ஓகே ஓகே அதான் மாதாஜி. தர்ம அர்த்த காம மோக்ஷ மாதாஜி. தர்மம்னா நம்ம பண்ற டியூட்டி தான் தர்மா. அர்த்தா அப்படின்னா நம்ம அந்த டியூட்டி பண்றதுனால நமக்கு மணி வருது இல்லையா, அதுதான். அதாவது நம்ம வந்து இப்போ ஒரு வேலை செய்யணும், அது வந்து நம்ம நேர் வழியில செய்யணும், பகவானுக்காக செய்யணும், பகவானை மனசுல நினைச்சு செய்யணும், அந்த மாதிரி. அப்ப அதனால நமக்கு ஒரு சம்பளம் ஏதாவது கிடைக்குது இல்லையா, அதை வந்து நம்ம வந்து நல்ல வழியில செலவு பண்ணணும், அதுதான் அர்த்தா. காம அப்படின்னா நம்ம அந்த மணி வந்து செலவு பண்ணதுக்கு அப்புறமா நம்மளோட சென்ஸ் கிராட்டிபிகேஷனை அடக்கி வச்சு நமக்கு தேவையானது மட்டும், நல்லது மட்டும் தான் நம்ம செய்யணும், அதுதான் வந்து காமா. லாஸ்ட் வந்து மோக்ஷா மாதாஜி. இதெல்லாமே செஞ்சோம் அப்படின்னா நம்ம பகவானை சென்று, அதுதான் வந்து தர்ம அர்த்த காம மோக்ஷம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ கிளாஸ் எண்ட் பண்ணிடலாமா? கல்பதரூபஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. श्रीला प्रभुपाद की जय. ஜெய். हरे कृष्णा. हरि बोल. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा एवरीबॉडी. நாளைக்கு எல்லாரும் 5th